வாழ்கிறது. அவள் மிகவும் பிரகாசமான சிரிப்புடன் வயல்களில் கடந்து செல்கிறாள். மரத்தடியில் விளையாடுவது என்ன ஒரு மகிழ்ச்சி! தேங்காய்கள் மிகவும் உயரமாக இருப்பதை பாருங்கள். அவள் கைகளை அடைகிறாள், வானத்தை தொட முயற்சிக்கிறாள். மெல்லிய காற்று மற்றும் இலைகள் சுற்றிலும் அவள் சுழன்று அவள் மென்மையான மணல் தரையில் நடனமாடுகிறாள். அவள் மிக அருகில் கரையில் சில குண்டுகளை சேகரிக்கிறாள். தன் வாளியில் பொக்கிஷங்களை நிரப்புவது மிகவும் அன்பே. தேங்காய் சுவையாக இருக்கிறது, ஒரு விருந்து சாப்பிடுவோம். சாறு மிகவும் இனிமையாக இருப்பதால் சாப்பிடுவதே சிறந்தது. வசனம் வசனம் வேணாடும் போது விளையாடுங்கள். அவர்கள் படபடப்பதை அவள் பார்க்கிறாள். மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் உயரமான தென்னை மரத்தின் நிழலில் சூரியன் மரத் தொடங்கியதும் வானத்தை புன்னால் வரைந்து அவள் மரங்களில் கிசுகிசுக்கிறாள். கதைகள் சொல்லப்பட வேண்டும். அவள் இதயத்தில் கனவுகள் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் பண்ணையில் ஒவ்வொரு நாளும் ஒரு மந்திர கலை.